ஒரு நதி ஓடிக்கொண்டே இருக்கும், ஒரு நாகரிகம் வாழ்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதன் கதைகளை உலகிற்கு சொல்ல ஒருவர் தேவை. தென்பாண்டிய நாட்டின் வரலாற்றையும் தாமிரபரணியின் பெருமையையும் மறக்கப்பட்ட மனிதர்களின் வாழ்க்கையையும் தமிழ் உலகிற்கு மீண்டும் அறிமுகப்படுத்தியவர் திரு முத்தாளங்குறிச்சி காமராசு அவர்கள். எழுத்தாளர், பத்திரிகையாளர், வரலாற்று ஆய்வாளர், புகைப்படக் கலைஞர், பண்பாட்டு பாதுகாவலர். நூல்களில் மட்டுமல்ல, கிராமங்களிலும் கல்வெட்டுகளிலும் மக்களின் நினைவுகளிலும் வரலாற்றை தேடி பயணித்தவர். 150க்கும் மேற்பட்ட நூல்கள், ஆயிரக்கணக்கான கட்டுரைகள், எண்ணற்ற சொற்பொழிவுகள், தமிழக அரசின் தமிழ்ச் செம்மல் விருது உள்ளிட்ட பல விருதுகள். ஆனால் அவரின் மிகப்பெரிய சாதனை நம் மண்ணின் கதைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சென்றதே. கடந்த காலத்தை பாதுகாக்கும் மனிதர்கள் எதிர்காலத்தை உருவாக்குகிறார்கள். இன்று நம்மிடையே வரலாற்றை உயிரோடு பேச வைக்கும் மனிதர் திரு முத்தாளங்குறிச்சி காமராசு.